ஏய் மச்சான், நேற்று என் வீட்டில் குடும்பத்தோட ஜோசியை பார்க்க போகணும்டா. அவனா உனக்கு லவ் மேரேஜ்லாம் செட் ஆகாது, அரேஞ்ச் மேரேஜ் தான் ஆகும், அதுவும் 35 வயசுக்கு மேலே தான் ஆகும்ட்டான்டா. என்னடா சொல்ற? ஆமாடா. சரி, நான் விட்டு ஒரு கேள்வி கேட்கட்டா? கேளு. நீ எதுக்கு ஜோசியம் பார்க்குற? வாழ்க்கை நல்லா ஒன்று தானே பார்க்குற? ஆமாம். அப்புறம்டா ஜோசிய காணுங்களா அவனுங்க லைஃபே ப்ரெடிக்ட் பண்ணி பணக்கார ஆகாம கடைசி வரைக்கும் ஜோசியமே பார்த்துட்டு இருக்கானுங்க. மச்சான், சாமி விஷயத்தெல்லாம் விளையாடாதடா. அதே மாதிரி விதியை யாரும் மாற்ற முடியாதுடா. அப்புறம் நீ ஏன்டா ஜோசியம் பார்க்குற?